Hi everyone, Sridevi Gowrishankar from Good Vibes. இப்போ நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் ரொம்பவே டிஃப்ரெண்டான யூனிக்கான ஒரு ஹோம் டெக்கார். இவர் குபேரர் தானே, இவரை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோமே. இதுல என்ன யூனிக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நம்மள மாதிரியே நைட்டு தூங்கிடுவாரு. நைட் தூங்கிட்டு காலையில ஜம்முன்னு ஏஞ்சிப்பாரு. ஜம்முன்னு ஏஞ்சிட்டு அவர் பாட்டுக்கு விசிற ஆரம்பிச்சிருவாரு. இவர் எப்படி ஏஞ்சிக்கிறாரு, தூங்குறாரு, இவர் என்ன மெக்கானிசம்ல ஒர்க் பண்றாரு அப்படின்றதான் நம்ம அன்பாக்சிங் வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண குபேரர் வெளியே இருக்காரு. ரெட் கார்பெட்ல அவர் நின்றுட்டு இருக்க மாதிரி அந்த கோல்ட்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க, வேவ்ஸ் மாதிரி. இங்க இவரை பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் வேர்ட்ஸ்ல போட்டு சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி அது எனக்கு ஷுவராக தெரியல, பட் மேபி லக்கை டினோட் பண்ற மாதிரி. தென் விசிறிட்டு அந்த இயர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஒரு இயர்லாம் போட்டு தொப்பையை போட்டுட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடியும் இப்படி இருக்காங்க. ஸோ இவர் நம்ம இப்போ எப்படி ஒர்க் பண்ணுறாரு, எப்படி இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்னாடியே தூங்குவார், ஏஞ்சிப்பாரு, விசிறிப்பாரு அப்படின்ட்டு. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக அந்த டெக்கார், அவர் நின்றுட்டு இருக்க ரெட் கார்பெட் எல்லாமே செம்மையாக இருக்கு. இப்போ நம்ம எட்டி பார்த்தோம்னா ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம பார்க்கும்போது அவர் தொப்பை தான் தெரியுது. பட் ஆக்சுவலாக இது என்னன்னா, இவர் இந்த சோலார் பேனலில் நம்ம கையை வச்ச உடனே ஸ்லோ ஆகிட்டே வர ஆரம்பிக்கிறாரு. நமக்கு எப்படி நைட்டில் தூக்கம் வருமோ அந்த மாதிரி தான் இவரும். ஸோ இந்த எனர்ஜி ட்ரெயின் ஆக அவரும் வந்து தூங்கிடுவார். மார்னிங் எப்படி ஒரு லோட்டஸை பார்த்த சன் மாதிரி திருப்பியும் வந்து இந்த எனர்ஜி வருது அப்படின்னா அந்த சோலார் எனர்ஜி வர ரிசீவ் பண்ண அவர் வந்து திருப்பியும் வந்து ஃபாஸ்ட் அவரோட மூமெண்ட்டை வந்து ஃபாஸ்ட் பண்ண ஆரம்பிப்பார். திருப்பியும் நம்மள எல்லாரையும் வெல்கம் பண்ண ஆரம்பிச்சிடுவார். ஸோ இதுதான் இவரோட கம்ப்ளீட் மெக்கானிசம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யூனிக்கா டிஃப்ரெண்டா இருக்கிற ப்ராடக்ட்ஸை நம்ம கம்மிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். தேங்க்யூ, பை, டேக் கேர்.